Krishna Hare Hare Rama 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 Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Krishna Ram Ram Hare Hare Krishna Hare Ram Ram Hare Hare Krishna Ram Ram Hare Hare Krishna Hare Ram Hare Krishna Hare Ram Ram Hare जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर वाचादि गौरवृंद हरे कृष्णा हरे कृष्ण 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 हरे Hare हरे राम Krishna, Prabhuji. Thank you so much, Prabhuji. Hare Krishna. हरे Opening कृष्णा prayer. Hare Krishna. Thank you, everybody. Opening prayer mattu sollida. Om Ajnana Timirandasya Jnananjana Shalakaya Chakshurunmilitam Yena Tasmai Shri Gurave Namaha Shri Chaitanya Manubhishtam Stapitam Yena Bhutale Swayam Rupa Kadamahyam Tadatmi Swapadantikam Vandegam Shri Gurum Shri Yutapatakamalam Shri Gurum Vaishnavam Cha Shri Rupam Sagrajatam Sahagana Raghunathanvitam Nam Sajivam Sadvaitam Savadudam Parijana Sagitam Krishna Chaitanya Devam Shri Radha Krishna Padam Sahagana Lalita Shri Vishakanvidam Cha He Krishna Karuna Sindhu Deenabandhu Jagatpate Gopesha Gopika Kanta Radha Kanta Namostute Tapta Kanjana Gaurangi Shri Radhe Vrindavaneshwari Vrishabhanusute Devi Pranamami Hari Priye Namo Vishnu Padaya Krishna Prishtaya Bhutale Srimate Bhakti Vedanta Swamin Iti Namine Namaste Saraswate Devi Gauravani Pracharine Nirvishesha Shunyavadi Paschatya Deshatarine Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shivasadi Gaura Bhakta Vrinda Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna, dear devotees. உங்க எல்லாரையும் வருக வருகவென்று இந்த காலை பாகவத கிளாஸுக்கு வரவேற்கிறேன். நம்ம ராதா கோவிந்தருடைய அருளினால இன்னைக்கு எல்லாரும் இங்க காத்தால இது பண்ண சேர முடிஞ்சது இல்லையா? ஸோ நாம்னிஷா பிரபுக்கும் நம்மளுடைய ஹார்ட் ஃபெல்ட் கிராட்டிடியூட். ஹரே கிருஷ்ணா. உங்க எல்லோருக்கும் என்னுடைய பணிவான நமஸ்காரங்கள். தயவு செய்து எல்லோரும் ப்ரே பண்ணிக்கோங்க. என்னோட பக்தி முன்னேறணும். நீங்கள்லாம் அவ்வளோ ரொம்ப எலிவேட்டட் டிவோட்டிஸ் நீங்கள்லாம். நான் ரொம்ப ஆச்சரியப்படுவேன், எப்படி காத்தாலும் இப்படி 1.5 மணி நேரம் உங்களாலெல்லாம் டெடிகேட் பண்ண முடியறதுன்னு. அந்த அளவுக்கு வரணும்னு வேண்டிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. மத்தஜீஸ் பிரபுஜி பிரணாம். எங்களுக்கு வேணும் மத்தஜி, இன்னும் நல்ல புரிதல் வேணும். நம்ம எல்லாருமே சேர்ந்து நம்ம நாளைக்கு கௌராங்கா சைத்தன்ய மகாபிரபு கிட்ட வேண்டிக்கலாம் இல்லையா? நித்திய கௌராங்கா கிட்ட வேண்டிக்கலாம். ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. நேத்திக்கு மாதாஜி ரொம்ப அழகா சொன்னா. நேத்திக்கு வெர்ஸ் ஃபுல்லாமே குருவை பத்தி. ஸோ அதனால நம்ம நம்ம முயற்சியால என்ன செஞ்சாலும் ஒண்ணுமே நடக்காது. நமக்கும் ஹரே கிருஷ்ணா ஹரி போல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நமக்கும் கிருஷ்ணருக்கும் நடுவுல ஒரு லிங்க் வேணும் இல்லையா? அந்த லிங்க் தான் குரு. இப்ப நம்ம இந்த கண்ணாடி நான் போட்டுன்னு இருக்கேன் அப்படின்னா, ஜென்ரலா கண்ணாடிக்கு பதிலா வேற ஏதாவது நான் வச்சா மறைச்சிரும் இல்லையா? ஆனா இந்த கண்ணாடி போட்டுட்டேன்னா சின்ன எழுத்து எனக்கு பெருசாக்கி காட்டும். குரு அந்த மாதிரி. குரு நமக்கும் கிருஷ்ணருக்கும் நடுவுல வராரு கண்ணாடி போல. கிருஷ்ணர் அப்படி பெருசா நமக்கு உருவத்தை காட்டி அப்படிதான் காட்டணுங்கிற அவசியம் இல்லை. பட் அவர் சொல்றாரு கிருஷ்ணரோட லீலைகள் இதெல்லாம் அவர் சொன்னார்னாக்கா நம்ம உடனே நமக்கு புரியும். அவர் மூலமா தான் புரியும். நான் போன வாட்டியே சொன்னேன், ஞாபகம் இருக்கு அவங்களுக்குலாம். 13வது சாப்டர்ல 8வது வருஷத்துலேருந்து ஆரம்பிங்கோ அப்படின்னு சொல்லிட்டு. அதுல ஃபர்ஸ்ட் அதான் சொல்றாரு, ஆச்சாரிய உபாசனம். 13வது சாப்டர்ல 8வது வருஷத்துலேருந்து 12வது வருஷம் மட்டும். அதுல ஃபர்ஸ்ட் 8வது வருஷத்துல என்ன சொல்றான்? அமானித்துவம் அதம்பித்துவம் அஹிம்சா சாந்தி ஆர்ஜவம். நாங்கிறது இருக்கக்கூடாது. அமானித்துவம் அதம்பித்துவம், எனக்கு அந்த ப்ரைடுங்கிறது இருக்கக்கூடாது. அப்புறம் அகிம்சா,
சாந்தி, பீஸ்ஃபுல்னஸ், ஆர்ஜவம், நம்ம செல்ஃப் கண்ட்ரோல் வேணும். இதெல்லாம் எப்ப வரும்? ஆச்சாரியோபாசனம், சௌச்சம், ஸ்தைரியம், ஆத்ம வினிகிரக, இதெல்லாம் நமக்கு வந்து ஆச்சாரிய உபாசனம் இருந்தாதான் வரும். நம்மளோட சக்தியினால நான் ஃபாலோ பண்ணுவேன். என்னோட ப்ரைட நான் அழிச்சுப்பேன். என்னால முடியும், நானே தனியா உட்காந்து எல்லாத்தையும் பண்ணிப்பேன். முடியவே முடியாது. அந்த குருங்கிற அவர் வந்து திரை கிடையாது, கண்ணாடியை போல. நம்ம வந்து இந்த உலகத்துல எது நல்லது எது கெட்டது, எந்த வழி கடவுளுக்கு பகவான் கிட்ட கிருஷ்ணர் கிட்ட போறதுக்கு ஈஸியான வழி அந்த ஒரு எலிவேட்டர். மாடிப்படி மாடிப்படி மாடிப்படியா நம்ம ஒவ்வொரு ஃப்ளோரா போக வேண்டாம்னு சொல்றாரு இல்லையா அவர். அந்த ஒரு சுவிட்ச் போடும்போது ஸ்ட்ரெயிட்டா போயிடலாம். குருங்கிறது என்ன? அவர் நமக்கு கேரண்டி கொடுக்குறாரு. நான் கண்டிப்பா உங்களை கோலோகத்துக்கு கூட்டின்னு போவேன் அப்படின்னு. அதுக்காக எனக்கு குரு கிடைச்சிட்டாரு, இனிமே நான் என்ன வேணாலும் பண்ணலாம், குரு பார்த்துப்பாரு அப்படின்னு விட்டோம் வச்சுக்கோங்க, நம்ம பண்ற பாவெல்லாம் குருவை தான் அஃபெக்ட் ஆகும். ஓகேயா? ஸோ நேற்றுக்கு மாதாஜி ரொம்ப அழகா இதை பத்தி சொல்லிட்டா. அதுக்கு அடுத்தது நான் கொஞ்சம் டைம் ஆட்டே எல்லாரும் ஜாயின் பண்ணிட்டோன்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ 5:31 ஆயிடுத்து, ஆரம்பிக்கலாம் நம்ம. நீங்க எல்லாரும் இது பின்னாடி சொல்லுங்க. இன்னைக்கு உள்ள வெர்ஸ் வந்து அவ்வளவு முக்கியமான வெர்ஸ், நிஜமாவே ரொம்ப ரொம்ப முக்கியமான வெர்ஸ். அதோட மீனிங் நீங்க படிக்கும்போது உங்களுக்கு புரியும் பாருங்க எவ்வளோ இம்பார்ட்டன்ட் வெர்ஸ் இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் எல்லாரையும் ரிக்வெஸ்ட் பண்ணுறேன், எல்லாரும் அன்மியூட் பண்ணி இந்த வெர்ஸை சொல்லுங்க. ஏன்னா கார்த்தால பாகவதம் வெர்ஸ் நம்ம சொன்னால், பாகவதம் இஸ் நன் அதர் தன் கிருஷ்ணா ஹிம்செல். கிருஷ்ண ஸ்வதாமோ பகத்தோ தர்ம ஜான ஆதிபிகி சக கலவுனே திருஷாமேஷே புராணோ அர்க்கோ அதுனோ உதித்தக. கிருஷ்ணன் என்ன சொல்றார்? நான் இந்த கலியுகத்தை கலியுகம் ஆரம்பிக்கும் போது திரேதாயுகத்துல எண்டில் விட்டுட்டு போகும்போது அடைக்கலாம். எல்லாரும் கேட்குறா, கிருஷ்ணா இப்படி எல்லாத்தையும் தர்மம் ஞானத்தெல்லாம் கொண்டு போறீங்க, நாங்க என்ன பண்ணுவோம்? கவலைப்படாதீங்க, உங்களுக்குலாம் நான் பாகவதம் கொடுத்துருக்கேனே, நான் தான் பாகவதத்துல இருக்கேன்னு சொல்றார். அதனால எல்லாரும் லவுடா அழகா சொல்லுங்க இந்த வருஷ. ஓகேயா? ஒரு நிமிஷம். அது அந்த தா தா அதெல்லாம் வந்து கொஞ்சம் சன்ஸ்கிருத்தில் சொன்னதான் வரும். ஸோ அதை கரெக்டாக அப்படியே ஃபாலோ பண்ணுங்க தயவு செய்து. மதிர்மயி நிபத்யேயம் ந விபத்யேத கர்ஹிசித் பிரஜா சர்கா நிரோதேபி ஸ்மிருதிஷ்ச மதனுக்ரகாத் ஸ்மிருதி ஸ்மிருதி சம்ஸ்ருதி இல்ல, மீனிங் மாறிடும். ஸ்மிருதிஷ்ச அப்படின்னா ஞாபகம். ஸ்மிருதிஷ்ச மதனுக்ரகாத் மதிர்மயி நிபத்யேயம் ந விபத்யேத கர்ஹிசித் பிரஜா சர்க நிரோதேபி நிரோதம் நிரோதம் நிரோதோபி ஸ்மிருதிஷ்ச மதனுக்ரகாத் ஸ்மிருதிஷ்ச மதனுக்ரகாத். ஃபுல் லைன். மதிர்மயி நிபத்யேயம் ந விபத்யேத கர்ஹிசித் न विपद्येत कर्हिचित् प्रजा सर्ग निरोधोपि स्मृतिंश्च मदनुग्रहात् माताजी सेकंड लाइन It is not samriddhi Mataji, it is smriti. Smriti, samriti illadu, sa illadu. Smritishcha, smritishcha. Okay, full words ipo. Matirmayi nibadhyeyam na vipadyeta karhichit praja sarga nirodepi smritimscha madanugragaat.
எனக்கு அப்புறம் இந்த மீனிங் மட்டும் எல்லாரும் ரிப்பீட் பண்ணுங்க. மதி புத்தி, மயி மயி என்னிடம், என்னிடம் அர்ப்பணிக்கப்பட்ட, மயினா என்னிடம் அர்ப்பணிக்கப்பட்ட, நிபத்தா ஈடுபடுத்தப்பட்ட, இந்த படிக்கட்டும், யாரா படிக்கட்டும். மாதாஜி எல்லாரும் ரிப்பீட் பண்ணிட்டோம், பரவாயில்ல. ந ந ஒருபோதும் முடியாது, ஒருபோதும் முடியாது. விபத்தியேத பிரிக்க, கர்ஹிச்சித்து எந்த நேரத்திலும், எந்த நேரத்திலும், பிரஜா ஜீவராசிகள், ஜீவராசிகள், சர்கா படைக்கும் பொழுது, நிரோதா அழிக்கப்படும் பொழுது, அப்பி கூட, ஸ்மிருதி நினைவாற்றல், மேலும் மத் எனது, அனுகிரகாத் கருணையா. மொழிபெயர்ப்பு பை ஏசி பக்தி வேதாந்த சபை ஷீல பிரபுபாத் கி ஜெய். மொழிபெயர்ப்பும் ரிப்பீட் பண்ணுங்க. எனது பக்தியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அறிவு எந்த நேரத்திலும் அழிக்கப்பட முடியாததாகும். சிருஷ்டி மற்றும் அழிவு காலங்களிலும் கூட என் கருணையினால் உனது நினைவாற்றல் தொடர்ந்திருக்கும். ஹரிபோல் ஹரிபோல். யாராவது ஒருத்தர் பொருளுரை கிடுகிடுன்னு வாசிச்சுடுங்க. ஹரே கிருஷ்ணா. பரமபுருஷ பகவானுக்கு செய்யும் பக்தி தொண்டு ஒருபோதும் வீணாகுவதில்லை. பரமபுருஷர் நித்தியமானவர் என்பதால் அவரது தொண்டிலோ அல்லது அவருக்கு சம்பந்தம் உள்ள வேறெதிலோ உபயோகிக்கப்படும் அறிவும் நிரந்தரமானதாகும். பிறவிதோறும் பரமபுருஷருக்கு செய்யும் இத்தகைய பக்தி தொண்டு திரட்டப்பட்டு பக்தன் முழு பக்குவத்தை அடையும் பொழுது அவனது மொத்த சேவையும் கூட்டப்பட்டு பரமபுருஷ பகவானின் சகவாசத்தில் நுழைவதற்கு அவனை தகுதியுள்ளவனாக ஆக்குகிறது. இவ்வாறு திரட்டப்படும் பக்தி தொண்டு ஒருபோதும் அழிந்து விடுவதில்லை. பக்தன் முழு பக்தியை அடையும் வரை அது அதிகரித்து கொண்டே போகிறது. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயமுதிரயே நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஷ்டிகி சுண்வதாம் ஸ்வகதா நித்யம் கிருஷ்ண புண்ணியஸ்ரவண கீர்த்தனக ஹிருதயந்தஸ்ய அபத்ராணி விதுனோதி சுகிர்சதாம் மூகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்கயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்தமாத்மம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரி ஓம் தத்சத். ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு அழகான வர்ஸ் பாருங்க. முதல்ல இந்த பொருளுரைய கிடுகிடுன்னு ஒரு வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நான் திருப்பி வர்ஸுக்கு போறேன். ஓகேயா? பரமபுருஷ பகவானுக்கு நம்ம எது இத்தினூண்டு எப்ப செஞ்சாலும் சரி, காத்தால ராத்திரி, சண்டே டு மண்டே, மண்டே டு நெக்ஸ்ட் சண்டே, எப்பனாலும் சரி, 24/7 365 days, எந்த பிறவியில நம்ம 84 லட்சத்துல எந்த யோனியில எப்படி நம்ம செஞ்சிருந்தாலும் சரி. அது எப்படி மாதாஜி மனுஷ யோனியில மட்டும்தானே செய்ய முடியும்? ஆமா, மனுஷ யோனியில மட்டும்தான் செய்ய முடியும். ஆனா நான் சொல்றேன், இப்ப சில பேர்லாம் இப்ப நிறைய பக்தர்களோட குழந்தைகள்லாம் இப்ப என்ன பண்றா தெரியுமா? ஒரு எறும்பை பார்த்தாச்சுன்னா ஓடி போய் எறும்போட காதுல சொல்றான், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராமா ராம ராம ஹரே ஹரே. எறும்பு ஒரு வாட்டி கேட்டுடுத்து இல்லையா? அதே மாதிரி அவ வேற எது அந்த மாதிரி பார்த்தாலும், ஒரு காக்ரோச் பார்த்தாச்சுன்னா ஓடி போய் சொல்றா.
அந்த மாதிரி ஆயிட்டா இப்போ நம்ம பக்தர்களோட குழந்தைகள்லாம். ஸோ அதுகளும் கேட்கறது, அதுகளுக்கும் லிபரேஷன் கிடைச்சிடும் இல்லையா? எப்படி பகவான் அந்த அனிமலுக்கும் கொடுத்துருக்காரா இல்லையா? சொல்லுங்க பார்க்கலாம். அனிமலுக்கு கொடுத்துருக்காரா முக்தி இல்லையா? யாருக்கு கொடுத்துருக்காரு? எந்த அனிமலுக்கு கொடுத்துருக்காரு? எல்லாருக்கும் கொடுத்திருக்காரு மாதாஜி. அனிமல் எந்த மிருகத்துக்கு? நம்ம ஆதி மூலமே ஆதிமூலம் கஜேந்திரருக்கு. இப்ப நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து நாடியால இருந்து நம்ம இதுக்கு பேர் பூரிக்கு வரும்போது காடோ காடு அவர் பாட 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 எல்லா மிருகங்களும் யானையிலிருந்து இத்தினூண்டு முயல் வரைக்கும் அவர் கூட வந்து வந்து அதை கேட்டுட்டு இருந்தது. இன்னொன்னு தெரியும் நமக்கு, ஒரு நாய் அவரையே ஃபாலோ பண்ணின்னு போச்சு இல்லையா? அந்த சிவானந்த சென் வந்து எல்லாரையும் பூரிக்கு கூட்டின்னு வரும்போது ஒரு நாய் ஃபாலோ பண்ணிட்டே வருது. சடனா காணாம போயிடுது. அவ பூரியில வந்து பாக்குறா, அது வந்து நம்ம சைத்தன்ய மகாபிரபு பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு. அதனால யாரா இருந்தாலும் சரி, நம்ம வந்து பக்தி தொண்டு பண்ண எப்படி பண்ணினாலும் சரி அது வீணாகாது. எப்படியா அது பண்ண சேர்ந்துட்டே வருமா? நம்மளோட சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட் மாதிரி. ஒரு வீடு யாருக்காவது கட்டணும்னா மாசம் எண்ணி பாவம் எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாரும் போடுறோம் இல்லையா? அது வந்து கடைசியில என்னாகும், வா இவ்வளோ அமௌண்ட் வந்துருத்தா, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டேனே அப்படின்னு பாக்குறோம் இல்லையா? ஆனா அது என்ன ஆகும், இந்த பிறவியை விட்டுட்டு நம்ம இந்த ஆத்மா நம்மளை விட்டுட்டு போயிடுச்சுன்னா அதோட முடிஞ்சு போச்சு. நம்மளை உடம்ப புதைக்கிற மாதிரி நம்மளோட சேவிங்ஸ் பேங்கை புதைச்சிட்டா ஜீரோ பேலன்ஸ் ஆயிடும். ஆனா பக்தி அப்படி அல்ல. இந்த எத்தனை பிறவி இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கோமோ, தெரிந்தோ தெரிந்தாமலோ அறிந்தோ அறியாமலோ நம்ம எவ்வளவு பக்தி செஞ்சோமோ அதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து பகவான் அதை காப்பாத்தின்னு இருப்பார். எத்தனை அடுத்த பிறவிக்கு நம்ம போகும்போது அதுல இருந்து கொடுப்பார் இல்லையா? இது வந்து நம்ம என்ன சொல்றது, இது இந்த அக்கௌண்ட்ல வந்து டெபாசிட் மட்டும்தான் பண்ண முடியும், வித்ட்ரா பண்ண முடியாது இந்த அக்கௌண்ட்ல. அது டெபாசிட் ஆயிண்டே போகும். கடைசியில் வித்ட்ரா பண்ணணுங்கிற அவசியமே இல்லை. அப்படி ஃபுல் பேலன்ஸ் வந்தோடனே பகவான் சந்தோஷப்பட்டு நம்மளை கூட்டின்னு போயிடுவார். அதுக்கப்புறம் அந்த பேலன்ஸ்க்கு அவசியமே இல்லை இல்லையா? ஸோ அதனால அது ஒரு வெர்ஸ் இருக்கு. இப்போ நம்ம அதை சொல்ல ஆரம்பிச்சேன்னா நமக்கு இந்த வெர்ஸோட மீனிங் பார்க்க முடியாது. ஸோ இந்த ஒரு வெர்ஸ் சொல்லிடுறேன். 2.40 செகண்ட் சாப்டர் பகவத்கீதா 40th verse. நேகாபிக்ரம நாசோஸ்தி பிரத்யவாயோன வித்தியத்தே. அதுல அழிவுங்கிறதே கிடையாது. சொல்பம் அப்பியசிய தர்மசிய. தெரிஞ்சோ தெரியாமலோ யாரையோ பார்த்து நம்ம ஒரு வாட்டி தப்பா தவறா ஹரே கிருஷ்ணா சொல்லியிருந்தா கிருஷ்ணன் நோட் பண்ணிடுவார். பரமாத்மா உள்ள உட்காந்துருக்காரு இல்லையா? ஓ இந்த ஜென்மம் வந்து என்ன ஒரு வாட்டி என்ன ஹரே கிருஷ்ணா சொல்லிடுத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நோட் பண்ணிப்பார். ஸோ என்ன ஆகும், அப்படியே அவர் நோட் பண்ணிட்டே போவார் தெரிஞ்சோ தெரியாமலோ. ஸோ அப்போ என்ன ஆயிடும், நம்ம வந்து பிறவிதோறும் பரமபுருஷனுக்கு செய்யும் இந்த பக்தி தொண்டு திரட்டப்பட்டு பக்தன் முழு பக்குவத்தை அடையும் பொழுது அவனது மொத்த சேவையையும் கூட்டப்பட்டு பரமபுருஷ பகவானின் சகவாசத்தில் நுழைவதற்கு அவனை தகுதி உள்ளவனாக ஆக்குகிறது. புரிஞ்சுதா? அது நமக்கு வந்து ஒரு குவாலிஃபிகேஷன் வேணும். இப்போ நம்ம ஏதாவது ஒரு காலேஜ்லையோ இல்லை எதுக்கோ ஒரு அட்மிஷன் வாங்கணும் அப்படின்னா ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் சொல்லுவா. டாக்டர் படித்தா டாக்டரோட மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் வேணும். மினிமம் குவாலிஃபிகேஷன் என்ன, நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் நமக்கு வேணும். அந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் என்னது நமக்கு, அதுதான் பிறவிதோறும் பரமபுருஷ பகவானுக்கு செய்யும் இந்த பக்தி தொண்டு தான் நமக்கு. அதை சேர்த்து வச்சிருக்கோமே அதுதான் நமக்கு வந்து மினிமம் குவாலிஃபிகேஷன். இவ்வாறு திரட்டப்படும் பக்தி தொண்டு ஒரு பொழுதும் அழியப்படுவதில்லை. ஓகே, சொல்பமப்பியசிய தர்மசிய திராயத்தை மகத்தோபயா. திராயத்தைன்னு குறைஞ்சுட்டு போறது. இப்படிப்பட்ட கொஞ்சமா சொல்பமா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? கொஞ்சம் எறும்பு மாதிரி ஒவ்வொரு தின்காவா சேர்த்து வச்சு அதுகள் பாருங்க மழை காலத்துல அழகா பூமிக்குள்ள என்ஜாய் பண்றதுகள் இல்லையா? அந்த கிராஸ் காப்பர் ஸ்டோரி இதுவும் நம்ம எவ்வளவோ வட்டி கேட்டிருப்போம். அந்த வெட்டுக்கிளி வந்து அது பண்ணாதே, அரே அப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கும். அப்புறம் அந்த எறும்புகள் வந்து வெட்டுக்கிளியும் தனக்கு கீழே கூட்டின்னு நீயும் சாப்பிடு, நாங்க சேர்த்து வச்சது இல்லைன்னு கொடுக்கறது. அந்த மாதிரி இது. ஓகேயா? ஸோ பக்தன் முழு பக்குவத்தை அடையும் வரை அது அதிகரித்து கொண்டே போகும். இப்ப எந்த கண்டெஸ்ட்ல இது நம்ம படிக்கிறோம், அது ரொம்ப முக்கியமானது. ஆக்சுவலா நாரதர் வந்து போன பிறவியில அவர் இப்ப நாரதரா வேதவியாசருக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கார்
இல்லையா? அப்ப வேதவியாசருக்கு அவர் ரொம்ப வருத்தமா இருக்கும்போது நாரதர் சொன்னார், நீ ஏன் வருத்தமா இருக்க தெரியுமா? இந்த வேதங்கள் இதை பண்ணினா அந்த பலன் கிடைக்கும், அதை பண்ணினா இந்த பலன் கிடைக்கும்லாம் நீ எழுதினிய ஒழிய பகவானை பத்தி நீ எழுதாததுனாலதான் இவ்வளோ வருத்தமா இருக்க. ஸோ நீ பகவானை பத்தி எழுதுப்பா அப்படின்னு சொன்னப்போ வேதவியாசர் கேட்கிறார், உங்களுக்கு எப்படி இப்படி பகவானோட அருள் கிடைச்சது அப்படின்னு. அப்ப வேதவியாசருக்கு அவர் என்ன சொன்னார், என்னோட போன பிறவியில பிரம்மாவோடு முந்தின நாள்ல அப்படின்னு ஒரு வருஷத்துல வந்தது. பிரம்மாவோடு முந்தின நாள் அப்படின்னா என்ன? பிரம்மாவோடு பகல் பொழுது 12 மணி நேரம், ராத்திரி பொழுது 12 மணி நேரம். அந்த பகல் பொழுது 12 மணி நேரம் பிரம்மாவோடு முடியறது அப்படின்னா அது எவ்வளவு நேரம்? 4,32,000 நம்மளோட கலியுகம். சத்துர்யுகம் 4 4 + 3 + 2 + 1 4 3 7 2 9 1 10. 4ங்கிறது சத்துர்யுகம், 3ங்கிறது திரேதாயுகம், 2ங்கிறது துவாபர யுகம், 1ங்கிறது கலியுகம். ஸோ 10 டைம்ஸ் ஆஃப் 4,32,000. சொல்லுங்க அத. ஒரு நிமிஷம் கேட்டுக்கோங்க. 4,32,000 வந்து கலியுகத்தோடது. 4,32,000 அது 1. கலியுகம் இஸ் 1. துவாபரங்கிறது 2 டைம்ஸ். 2 டைம்ஸ் ஆஃப் 4,32,000 ஆச்சா? 1 டைம் + 2 டைம். திரேதா திரேனா 3. திரேதா யுகம் 3 டைம்ஸ் ஆஃப் கலியுகம், 3 டைம்ஸ் ஆஃப் 4,32,000. ஓகேயா? ஸோ 1 டைம் + 2 டைம் + 3 டைம் எவ்வளவு ஆச்சு? 1 + 2 3, 3 + 3 6 ஆச்சு. சத்துர்யுகம்ங்கிறது 4 டைம்ஸ். ஸோ 10 டைம்ஸ். 10 டைம்ஸ்னா என்ன? மல்டிப்ளை பை 10 அதானே? ஸோ 4,32 கலியுகம், அதை மல்டிப்ளை பை 10 பண்ணினோம்னா ஒரு சத்துர்யுகம். ஓகே? ஸோ 43,20,000 ஒரு சத்துர்யுகம் ஆயிடுது. மல்டிப்ளை பை 1000 அது பண்ணினோம்னா பிரம்மாவோடு ஒரு பகல் பொழுது. ஓகேயா? ஸோ இந்த பிரம்மாவோட பகல் பொழுது முடிஞ்சு ராத்திரி ஆரம்பிக்கும் போது ஒரு ஒரு என்ன சொல்றது, அனிகிலேஷன் ஆகும். ஓகேயா? புரிஞ்சுதான்? அனிகிலேஷன் என்ன? இங்க கொடுத்துருக்கேன் இந்த தமிழ்ல நிரோதம். நிரோதம் இந்த வருஷத்துல நிரோதம்னு கொடுத்துருக்கு பார்த்தீங்களா? நிரோதம் ஆகும். ஸோ ஃபுல் ராத்திரியும் இந்த எல்லா ஜீவன்களும் அந்த அழித்தல் ஆகும்போது போய் விஷ்ணுவோட வயிற்றுக்குள்ள உட்கார்ந்துருவா. அடுத்த 12 மணி நேரம் நைட்டு இதே மாதிரி 43,20,000 மல்டிப்ளை 1000 ஃபுல் நைட்டு முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்த நாள் காத்தால் ஆரம்பிக்கும் போது திருப்பி விஷ்ணுவோட வயிற்றுலேருந்து எல்லாரும் வருவா. அது வந்து என்னது? சிருஷ்டி, படைத்தல். ஸோ அதுதான் வேதவியாசர் கேட்கிறார், நீங்க வந்து பிரம்மாவோடு முந்தின நாள்ல நடந்தது இல்லையா உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ்? எந்த எக்ஸ்பீரியன்ஸ்? நீங்கள்லாம் அந்த சாத்துர்மாசத்துல வந்த அந்த சேஜஸ்க்கெல்லாம் முனிவர்களுக்கெல்லாம் தொண்டு பண்ணினேன்னு சொன்னேலே, அவளோட பக்த பத துளி, பக்த பத ஜலு, பக்த உச்சிஷ்ட அவசிஷ்ட இந்த 3 உங்களுக்கு கிடைச்சதுன்னு சொன்னேலே, அது பிரம்மாவோட முந்தின நாள்லன்னா ஆச்சு. அதுக்கப்புறம் நிரோதம் ஆயிடுத்தே, அதுக்கப்புறம் அழிஞ்சுடுத்தே எல்லாம். நீங்க அடுத்த நாள்லன்னா வந்திருக்கேள் இப்போன்னு சொன்னேன். உங்களுக்கு எப்படி இப்படி ஞாபகம் இருக்கு? நம்ம போன பிறவியில நடந்தது ஞாபகம் இருக்கா? அதைத்தான் அவர் கேட்கிறார். உங்களுக்கு நீங்க வந்து அந்த வேலைக்காரியோடு மகனாக இருந்து அந்த சேஜஸ்க்கு நீங்க துறவி, அந்த சன்னியாசிகளுக்கு துறவிகளுக்கெல்லாம் தொண்டு பண்ணினது போன பிறவினா? எவ்வளவு வேலிடான கொஸ்டின். நம்ம இப்படி யோசிப்போமா? நம்ம கதை கேட்டுட்டு போவோம், அப்படியா அப்படியா, அப்புறம் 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 கேட்டுட்டு இருப்போம். நமக்கு இப்படி எல்லாம் கேட்கணும்னு தோணாது. ஸோ அவர் அவ்வளோ அழகாக கேட்டார், எப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுருக்கேள் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் அது நிறைய நேற்று மட்டும் வந்தது பதில்கள். இன்னைக்கு பதில் என்ன? மத்திர்மயி. மத்திர்னா உன்னோட புத்தி. என்னைக்குமே உன்னோட இந்த புத்தினா அந்த புத்தி இல்லை, சாரி நான் புத்தி சொல்லக்கூடாது. இங்கிலீஷ்ல வந்து இது இன்டெலிஜென்ஸ். நம்மளோட மனசு, புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? புத்திக்கும் மேற்பட்ட இன்டெலிஜென்ஸ்க்கும் புத்திக்கும், நார்மல் பிரெயினுக்கும் என்ன வித்தியாசம்? பிரெயின் வந்து சொல்றதெல்லாம் கேட்டுக்கும், இன்டெலிஜென்ஸ் வந்து அதை அனலைஸ் பண்ணி பார்க்கும். பிரெயின் வந்து அங்க ஒரு சிகரெட் பாக்கெட் இருக்கு, போ புடி அப்படின்னு சொல்லும். ஆனா இன்டெலிஜென்ஸ் சொல்லும், இல்லப்பா அது மேல என்ன எழுதியிருக்கு பாரு, புற்றுநோய் வரும், இது உன்னை கொல்லும் எல்லாம் எழுதியிருக்கு இல்லையா? ஸோ அதனால நீ பிடிக்கக்கூடாது அப்படின்னு இன்டெலிஜென்ஸ் சொல்லும். ஸோ மத்திருங்கிறது வந்து நமக்கு அந்த இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு எடுத்துக்கணும். ஓகேயா? பிரெயின் எடுத்துக்காதீங்க இதை. ஏன்னா இன்டெலிஜென்ஸுக்கும் இந்த பிரெயினுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னாக்கா, பிரெயின் வந்து இன்ஃபர்மேஷனை அக்செப்ட் பண்ணிக்கும், இன்டெலிஜென்ஸ் அதை வந்து ஆராய்ச்சி பண்ணும், நல்லதா கெட்டதா. அதுதான் ஞானம்ங்கிறது. ஆக்சுவல் ஞானம் அதுதான். நான் இந்த ஆமா மாதாஜி, கரெக்ட். நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா அப்படின்னு யோசிக்கக்கூடிய தன்மை உள்ளது இன்டெலிஜென்ஸ். ஓகேயா?
அடுத்தது நிபத்யேயம். சாரி, மயி ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு. எங்கிட்ட அர்ப்பணிச்ச. நீ உன்னோட புத்தியை வச்சு யோசிக்காதப்பா. உன்னோட புத்தி எல்லாம் எங்கிட்ட அர்ப்பணிச்சுட்ட. அப்படி உன்னோட புத்தியெல்லாம் எங்கிட்ட அர்ப்பணிச்சுட்டனாக்க அந்த ஒருபோதும் மாதாஜி வந்துட்டாரா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஒரே செகண்ட் மாதாஜி, முடிச்சுட்டேன். ஆனால் அப்படி நீ உன்னோட ஃபுல் அந்த புத்தியையும் எங்கிட்ட நீ அர்ப்பணிச்சிட்டனாக்க என்ன ஆகும்? அந்த படைத்தல் காத்தல் அழித்தல், படைக்கும் போதும் அழிக்கும் போதும், அழியும் போது எல்லாரும் அழிஞ்சாலும் அந்த ஸ்மிருதி போன பிறவியில் என்னென்ன நடந்தது அப்படிங்கக்கூடிய ஒரு நினைவாற்றல் உனக்கு இருக்கும். எப்போ இருக்கும்? உன்னோட புத்தி அத்தனையும் எனக்கு அர்ப்பணிச்சனா. எப்படி இருக்கும்? ஏன் இருக்கும்? என்னோட கருணையால் இருக்கும். ஏன்னா நீ எனக்கு சரணடைஞ்சிட்ட, அடைக்கலம் ஆயிட்ட. அதனால என்னோட கருணையால் உனக்கு அது இருக்கும். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே